So hi friends. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு மொபைலை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இது என்ன மொபைல்னா OnePlusல Nord CE2 Lite அப்படின்னு ஒரு 5G ஃபோன் தான். ஸோ இந்த இந்த ஃபோனை தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குது, இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம கையில் வச்சிருக்கிறது வந்து ப்ளூ டைடு அப்படின்னு சொல்லி ஒரு கலரு. இது வந்து 6GB ரேம், 128 GB இன்டர்னல் மெமரி இருக்குது. ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த ரேப்பரை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். ஸோ பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி நாட் போட்டிருக்காங்க, முன்னாடி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. சைடில் பிராண்டிங் வந்து அந்த ஃபோன் மாடல் நேம் கொடுத்துருக்காங்க, ONEPLUS Nord CE2 Lite அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ பாக்ஸ் அப்படியே லிஃப்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ பாக்ஸ் வந்துடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த ஃபோனை வந்து பாக்ஸ்லேருந்து எடுத்து சைடில் வச்சுட்டு அப்புறமா ஃபோனில் அந்த பாக்ஸில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இப்போ வர ஃபோன்ஸில் எதுவுமே வந்து சார்ஜர் பிரிக் எதுவுமே கொடுக்குறதில்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலிக்கான் கேஸ். ஸோ நீங்கள் ஒரு நல்ல கேஸ் வாங்குற வரைக்கும் நீங்கள் இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாட் ஸ்டிக்கர்ஸு, அதோட மெம்பர்ஷிப் கார்டு, கைடு எல்லாமே இருக்குது. ஸோ சிம் எஜெக்டர் டூலும் இதிலே இந்த பாக்ஸ்லேயே இருக்குது. ஸோ வேறு ஏதாவது பாக்ஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ண போகும்போது இந்த ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே லெஃப்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து OnePlusோட டிப்பிக்கல் அந்த ரெட் கலர் சார்ஜ் ஒயர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் உள்ள ஒரு கேஸும் பவர் பிரிக்கும் வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 33 வாட்ஸ் சப்போர்ட் பண்ணுற ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் தான். ஸோ இது நீங்கள் இதை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1 ஹவருக்குள்ளே வந்து உங்களுக்கு ஃபுல் பேட்டரியுமே வந்து சார்ஜ் ஆகிடும். ஸோ மெயினாக வந்து நம்ம ஃபோனு, ஸோ நம்ம ஃபோனு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு ரேப்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் அழகாக ஃபோன் வந்துடும். ஸோ ஃபோன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு கீழே வந்து ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு டைப்-C போட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. இப்போதைக்கு 2022 வந்து ஹெட்ஃபோன் ஜாக் கொடுக்குறது ஒரு நல்ல ஒரு சிறப்பு அம்சம் தான். உங்களுக்கு ப்ரைமரி மைக்ரோஃபோன் இருக்குது. ஸோ இதுதான் கீழே. அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஒரு பவர் பட்டன் இருக்குது. மேலே வந்து ஒரு மைக்ரோஃபோன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சிம் போடுற ட்ரே இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து ஹைப்ரிட் ஸ்லாட்டு. ஒன்று நீங்கள் 2 சிம் போட்டுக்கலாம், இல்லைனா ஒரு சிம் ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். ஸோ உள்ள வச்சாச்சு. அதுமாதிரி இங்கே வந்து வால்யூம்ஸ், சவுண்டு ஏற்றுறது இறக்குறது எல்லாமே லெஃப்ட் சைடில் இருக்குது. ஃபோன் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குங்க, நல்லா ஹோல்ட் பண்ணுறதுக்கு அழகாக இருக்குது. கேமரா பம்ப் வந்து கொஞ்சம் கேமரா நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் என்னது சொல்கிறேன், ஃபுல்லாக இருக்குது. அதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்குங்க. ஸோ ஃபோன் பூட் ஆகிடுச்சு. எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா கிளியராக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ஆண்ட்ராய்டு ஃபீல் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில தேவையில்லாத ஆப்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபோன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ஃபோனில் வந்து நான் ஒரு சில ஃபோட்டோஸ் எடுக்கிறேன், அதை வந்து என்னோடய ஐஃபோன் கம்பேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக கம்பேர் பண்ணக்கூடாது, பட் உங்களோட
ஒரு ஒப்பீனியன் கேமரா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்காக நீங்கள் இந்த ஃபோட்டோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் எடுத்த ஃபோட்டோஸையும் நான் ஐஃபோனில் எடுத்த ஃபோட்டோவும் சும்மா பக்கத்தில் வைக்கிறேன். நீங்களே பாருங்கள் எப்படி குவாலிட்டிஸ் இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் வந்து எப்படியும் அண்டர் 19,000, அதாவது கிட்டத்தட்ட 20,000 ரூபா வந்துடுது. 20,000 ரூபாய்க்கு நீங்கள் OnePlus ஃபோன், OnePlusன்னு சொல்லி பிராண்டுன்னு வாங்கினீங்கன்னா அது வாங்கலாம். இல்லாட்டி இதோட பெஸ்ட்டான ஃபோன்ஸ் எல்லாமே இந்த ரேஞ்சில் இருக்குது. பட் நீங்கள் ஒரு OnePlus ஃபோன் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இது 20,000 ரூபாய்க்குள்ள அந்த ஃபோன் வாங்கலாம்.